Today is December 21st, 2023. Game-based training அப்படிங்கிற ஒரு கான்செப்டை என்னுடைய MBA ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் யூஸ் பண்ணுறதை பற்றி ஒரு 2-3 வீடியோஸில் ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அந்த வீடியோஸை யார் யார் பார்த்தீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தாங்களா அப்படிங்கிறது கூட எனக்கு தெரியாது. பட் இந்த மாதிரி வீடியோஸை நான் போடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டால், some people might be interested in the modern way of training system. Cell phone technology and computer systems and the digital world அப்படிங்கிறதுக்கு மத்தியில் taking the students to a particular region of outdoor platform and asking them to play, forgetting their mobile phones, forgetting all the other technological advancements for about 2 hours or 3 hours அப்படின்றது ஒரு நல்ல லாஜிக்கலான ஒரு ஐடியாவை எனக்கு தோணுனதுனால நான் லாஸ்ட் மந்த் பண்ண அந்த MBA ட்ரைனிங்கில் I took them to a ground. அங்கே ஹாக்கி, சாக்கர், கிரிக்கெட், அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் வேரியஸ் ரேஞ்சஸ் ஆஃப் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிறத இந்த ஃபைனல் இயர் MBA ஸ்டூடெண்ட்ஸை விளையாட வைக்கிறதுக்கு ஐ ஹேட் பின் டிசைனிங் எ பர்டிகுலர் கேம். இந்த கேமில் எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எல்லாருலேயுமே இன்வால்வ் ஆகிருக்கிற மாதிரி. இதனுடைய ப்ரீவியஸ் செக்ஷனில் நான் ஒரு 1 வீக் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய என்விரான்மெண்டல் அட்மாஸ்பியர்லேயே இந்த கேமை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோம். பட் அதை விட இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போய் 2 கிளாஸஸையுமே 2 செக்ஷன் ஆஃப் ஃபைனல் இயர் MBA ஸ்டூடெண்ட்ஸையுமே கூட்டிகிட்டு போய் அந்த கிரவுண்டில் போட்டு almost a whole day we were having an activity there, and the discussion about the activity we had to have only the next day. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா as you could see ஹாக்கி பேட்ஸ் அப்படிங்கிறது 2-3 தான் இருந்துச்சு. இருக்கிற ரிசோர்ஸஸை வச்சு அந்த UPVC பைப்ஸ்லேயே ஹாக்கி பேட் மாதிரி செஞ்சு அவங்க ட்ரிபிள் பண்ணி நேராக அந்த கோல் போஸ்ட் கிட்ட வந்து they will have to try to score the goal. இது இவங்க யாருமே வந்துக்கிட்டு பெரிய கிளினிக்கல் அண்ட் ட்ரெயின்டு ஸ்போர்ட்ஸ் பீப்புள் அப்படிங்கிறது கிடையாது, ஃபியூ பீப்புளை தவிர. ஆனால் இங்கே வந்துக்கிட்டு அந்த கேமை விளையாடுறதால இதோடைய நோஷன், அதாவது நீ ஒரு வேலையை செய்கிற அந்த வேலையை வந்துட்டு நிறைய பேர் தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அந்த அப்டிகல்ஸ் எல்லாம் மீறி உன்னுடைய கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு நீ எப்படி ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணுவ, நீ எப்படி வந்து பிளான்ஸ் டிவைஸ் பண்ணுவ அப்படிங்கிற அந்த ஒரு பீரியாடிக்கல் திங்கிங் அண்ட் பேரலல் லெவல் ஆஃப் மைண்ட் செட் மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிற சைக்கலாஜிக்கல் இன்சைட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து தான் இந்த கேமை நம்ம டிசைன் பண்ணுறோம். யூசி சாக் அண்ட் டாக் பிரின்சிபல் அண்ட் ஸ்லைட்ஸில் வந்துட்டு PPTஸை காமிச்சிட்டு ஓவர் ஹெட் ப்ரொஜெக்டரில் ஸ்லைட்ஸை வச்சு காமிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் இன்றைக்கி ஸ்டூடெண்ட்ஸ் விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி வந்துட்டு மேக் தம் ஒர்க், புட் தம் இன் டு ஆக்ஷன், மேக் தம் கமிட் எரர்ஸ் அண்ட் மேக் தம் get into the team, synergize, put their brains together, have a think tank time for them and then execute the plans அப்படின்ற மாதிரி பிளானை கொண்டு வந்தால் தான் இன்னைக்கு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்பெசிஃபிக்கலி டு த ஸ்பெசிஃபிக் ரெலவன்ஸ் டு த 2K கிட்ஸ் அவங்களுக்கு இந்த மாதிரி தான் லேர்னிங் அப்படிங்கிறது ஈஸியாக மேனிஃபெஸ்ட் ஆகும். இந்த டோட்டல் கேம் பேஸ்ட் ட்ரைனிங் அப்படிங்கிறதையுமே அங்கே கிரவுண்டில் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு 5 ரீசன்ஸ், அண்ட் இந்த 5 ரீசன்ஸ் தான் அந்த லேர்னிங் இன்சைட்ஸ். நம்பர் 1, பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன். நம்ம பேப்பரில் பிளான் பண்ணுறதும் ரியாலிட்டியில் எக்ஸிக்யூட் பண்ணுறதும் எந்த விதமான டிஃப்ரென்ஸும் இல்லாமல் அந்த எக்ஸிக்யூஷன் கேப்னு சொல்லக்கூடிய அந்த ப்ராப்ளம் இல்லாமல் நம்ம பண்ணுறோமா அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு. Because so many times we plan and we try to execute the plan on the reality, but because of varieties of reasons, for reasons unexplained, for reasons that cannot be explained, அந்த பிளான் வந்துட்டு சரி வராமல் போயிடும். அது பேப்பரோடவே நின்று போயிடும், ரியாலிட்டியில் அது இருக்காது. அந்த மாதிரி இல்லாமல் கரெக்டாக டீம் டாக்ல அவங்க பிளான் பண்ண விஷயத்தை இங்கே எக்ஸிக்யூட் பண்ணுறோம். அப்படி எக்ஸிக்யூட் பண்ணதை மீறி if they are having any errors, instantaneously they will have to work on the plan B. ஸோ இதெல்லாமே அந்த டீம் டாக்ல அவங்க டிசைட் பண்ணியிருக்கணும். ஓகே, ரைட். ஸோ இதுக்கு இந்த கேம் வந்து ஒரு சப்ஸ்டான்ஷியல் சப்போர்ட், அவ்வளோதான். இந்த விஷயத்தை அவங்களை லேர்ன் பண்ண வைக்கிறதுக்கு இந்த கேம் அப்படிங்கிறது ஒரு மெசஞ்சர் மாதிரி, ஒரு கேரியர் மாதிரி. ஓகே, ரைட். The trainer's intention was not to make them get trained in these games. I'm not a game coach, I'm just a trainer. So இதை வச்சு ஒரு விஷயத்தை நம்ம லீவரேஜ் பண்ணி மைண்டுக்குள்ளே கொண்டு போகிறது அப்படிங்கிறது. So that was the first insight. The second insight was involve everybody in everything. ஒரு டீமாக நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டீமில் அத்தனை பேரும் அத்தனை விஷயத்தையும் இன்வால்வ் ஆகுற மாதிரி அந்த ஒர்க் ஃப்ளோ டிசைன் அப்படிங்கிறது இருக்கணும். இது இவங்கெல்லாம் MBA ஸ்டூடெண்ட்ஸ், நாளைக்கு வந்து பெரிய ஆர்கனைசேஷன்ஸில் பெரிய பொசிஷன்ஸில் வேலை செய்ய போகிறவங்க. சம்டைம்ஸ் there will be more than 100 and 200 people under their leadership. Finance, HR, marketing, logistics, operations, production அப்படிங்கிற ஸ்பெஷலைசேஷன்ஸில் நிறைய எம்ப்ளாயீஸ் இவங்க கூட இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து they will have to have a proper synchronized way of thinking
so that each and every person's ideology is being hit, each and every person's idea is being properly received. So, involving everybody in a team was the second learning insight out of this. Third learning insight was the operational focus. அதாவது கேமை வின் பண்ணணும் அப்படிங்கிற அந்த கோல் அப்படிங்கிறது இருக்கிறது தப்பு இல்லை, பட் வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். லைக் யூ வில் ஆல்வேஸ் ஹேவ் காம்படிட்டர்ஸ் இன் யுவர் லைஃப். அப்போ வென் யூ ஆர் ஹேவிங் த ஃப்ளோ ஆஃப் திங்கிங் அபவுட் த காம்படிட்டர்ஸ் ஆன் த டாப் ஆஃப் த மைண்ட், நீங்கள் செய்கிற வேலையில் வந்துட்டு பெருசாக ஃபோக்கஸ் பண்ண முடியாது. பிகாஸ் வென் யூ ஆர் ஹேவிங் த ரேஸ் இன் த மைண்ட், the operations and the mechanics, the strategy flow will be disturbed. So, idhula, of course, soccer competition, and cricket competition, and of course, hockey competition, they have this mission of winning and having a competitive edge over the other team. Ana, adapati yosikama, play for the fun and work on the mechanics. எல்லா டீம் மெம்பர்ஸுக்கு என்னென்ன வேலையோ அதை கரெக்டாக முடிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னம்னா ரிசல்ட் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வந்துடும். இன்ஃபேக்ட் ரிசல்ட்டை நம்ம எக்ஸ்பெக்ட் கூட பண்ண தேவையில்லை, செய்கிற வேலையை நம்ம ஒழுங்காக பிளான் பண்ணி அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம பாட்டுக்கு we will have to focus and have a laser beam focus on the task alone and we will have to do it அப்படின்ற மாதிரி ஒரு மனப்பான்மையை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் the third learning insight. The fourth learning insight is obviously communication. So, communication skills development அப்படிங்கிறது இந்த entire final year MBA program trainingல ஒரு மிகப்பெரிய ஃபங்க்ஷன் ஸ்ட்ரீம். ஸோ அதில் அவங்க டீம்மேட்ஸ் கிட்ட எப்படி கம்யூனிகேட் பண்ணிக்கிறாங்க, அவங்களுக்குள்ள எப்படி செல்ஃபாக கம்யூனிகேட் பண்ணிக்கிறாங்க, எப்படி ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. You see, when you have lost in something, உனக்கு ப்ரெஷர் அப்படிங்கிறது உனக்குள்ள மட்டும்தான் நீ தோத்து போயிட்ட அப்படின்னா. பட் when you are continuously taking the success, ப்ரெஷர் உனக்குள்ள மட்டும் இருக்காது, வெளியிலிருந்தும் நிறைய இருக்கும். So here in this game, I have even given the clear instruction to the people that if you are continuously winning in the competition, there will be a lot of mounting pressure from your peers and from your own self. So அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதில் நான் இந்த மாதிரி நான் யோசிக்கிறேன், நீ இப்படி பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி அந்த ஸ்ட்ராட்டஜைசிங் அண்ட் கம்யூனிகேட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கேம் பேஸ்ட் ஆக்டிவிட்டியில் அந்த கம்யூனிகேஷன் இம்ப்ரூவ் ஆகிற மாதிரி வேற எதுலையுமே இம்ப்ரூவ் ஆகாது. பிகாஸ் தேர் இஸ் அ லாட் ஆஃப் கான்வர்சேஷன் இன்வால்வ் ஹியர், right? So அந்த கான்வர்சேஷன் அவங்க பண்ண அவங்க கம்யூனிகேஷன் ரேஸ் ஆகும். So that was the fourth learning insight I incorporated with this particular game design. The fifth learning insight and the final learning insight was failure learning mechanism. கிரிக்கெட்டில் நீ தோத்து போயிட்டியா, அதே டீம் தான் சாக்கர் விளையாட போகுது. சாக்கரில் தோத்து போயிட்டியா, அதே டீம் தான் ஹாக்கியில் விளையாட போகுது. ஸோ ஒவ்வொரு விஷயத்துலையும் இஃப் யூ ஹேவ் லாஸ்ட் அன்ஃபார்ச்சுனேட்லி அதுலேருந்து நீ எடுத்துக்கிற ஃபெயிலியர் லேர்னிங் என்ன அப்படிங்கிறது. ஸோ ஃபெயிலியர் லேர்னிங் மெக்கானிசம் இஸ் wonderful insight because when you struggle in something, when you are missing out on something, you will have to jot that down. What are the reasons for your failure? And the reasons அப்படிங்கிறத அடுத்த பர்டிகுலர் கான்டெஸ்ட்ல அது ரிப்பீட் ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது ஒரு டீம் மெம்பராக, ஒரு லீடராக உனக்கு இருக்கிற மிகப்பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ ஃபெயிலியர் லேர்னிங் மெக்கானிசம் இஸ் another insight. இந்த டோட்டல் செக்ஷன் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸையும் டீம்ஸாக பிரித்து விட்டு ஒரு 5-6 டீம்ஸாக பிரித்து விட்டு ஒவ்வொரு டீம்லையும் கிட்டத்தட்ட 11 or 12 மெம்பர்ஸ் அப்படிங்கிற மாதிரி பண்ணி அதுக்கு ஒரு லீடரை டெப்யூட் பண்ணி அந்த லீடருக்கு ப்ராப்பர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்து எல்லாமே அவுட்டோர்ல, nothing is in the classroom, nothing is in the seminar hall, everything. If you want to discuss with the members, you have to discuss it on the ground. If you have to have an expedition planning or a corrective measures planning, அதையும் கிரவுண்ட்ல தான் பண்ணணும். Yes, scorchy sun, 10 o'clock, 11 o'clock in the morning and 12 o'clock in the afternoon, 1 o'clock in the afternoon. அவங்க சாக்கர்லாம் விளையாடும் போது பார்த்தீங்க அப்படின்னா மதியானம் 2 மணி. ஸோ பேசிக்கலி ரொம்ப நாள் அந்த ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு அப்படியே இந்த செமினார் ரூமில் உட்காந்துக்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு போனோம் அப்படின்னம்னா அந்த ஃபோனை வச்சுட்டு உட்காந்துட்டு அப்படியே ஒரு கஸ்டமைஸ்டு பாக்ஸ் என்வரான்மெண்ட்டில் இருந்த அந்த ஸ்டூடெண்ட்ஸை அப்படியே தூக்கி வேறு விதமான கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட் என்வரான்மெண்ட்டில் போடுறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அமைஞ்சுது. So the students were very satisfied. As a trainer, I was very satisfied. And I think this kind of a learning system and the learning insights gathered through this kind of a game activity platform will be sustained into the mind for a longer period of time. இது கண்டிப்பாக ரொம்ப நாள் ஞாபகம் வச்சிருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. அதனால தான் இதை நான் செஞ்சேன். ஸோ இது அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ரெமினிசன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு நல்ல லைப்ரரியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் எப்படி கேம் பேஸ்ட் லேர்னிங் அப்புறம் நியூ ஃபார்ம் ஆஃப் எஜுகேஷன் சிஸ்டம், ட்ரைனிங் சிஸ்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு இன்சைட்டாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். Thank you so much. This is Manikandan Sundaresan, testing the case, and I'll be meeting you with the next video. Until I meet you with the next video, never stoop down to any form of negativity and always expect only great things in life and live strong. நான் சொன்ன இந்த 5 இன்சைட்ஸையும் இந்த ரெஸ்ட் ஆஃப் த 2023 இருக்கக்கூடிய இந்த 10 daysல யூஸ் பண்ணி பாருங்க and make use of these 5 insights that you learned from the video in 2024 as well. All right? Thank you so much.
ஜெய் ஹிந்த்.